இந்த செலவு ரசத்துக்கு புளி போடக்கூடாதுங்க. தொண்டவலி இருமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். குழந்தை பிறந்தவங்களுக்குமே செஞ்சு தருவாங்க. பேன்ல எண்ணெய் ஊத்தி சின்ன வெங்காயம், பூண்டு, தனியா, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு துண்டு சுக்கு இல்லனா இஞ்சி போட்டுக்கலாம். வாசனை வர எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். செலவுகள் அத்தனையும் மிக்சியில சேர்த்து 2 பழுத்த தக்காளியும் போட்டு நல்லா அரைச்சு வச்சுக்கோங்க. பழுத்த ஒரு தக்காளி, ஒரு புடி கொத்தமல்லியும் சேர்த்து கையாலேயே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வதக்கின அதே பேன்ல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திட்டு வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிறத தண்ணி கலந்து ஊத்திட்டு மஞ்சள் தூள், உப்பு, பிசைஞ்சு வச்ச தக்காளியும் போட்டு தேவைக்கேற்ற தண்ணி ஊத்திட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கொதி வர நேரத்துல பெருங்காயத்தூள், கொத்தமல்லி இலை போட்டு குடும்பத்தோட சாப்பிடுங்க. இது ஹெல்தி மட்டும் இல்லைங்க, டேஸ்டும் ரொம்பவே நல்லா இருக்கும்.